Welcome to Show Automobiles. See, last video la இந்த வண்டியோடைய restoration பத்தி பேசியிருந்தோம். இந்த வண்டிக்கு நம்ம restoration work பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா full body painting மட்டும் தான் இந்த வண்டியில பண்ணல. மற்றபடி எல்லா மெக்கானிக்கல் ஒர்க்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னா இதுல restore பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வண்டியில ஷாக் அப்சர்வர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு ஷாக் அப்சர்வர்ஸ். இந்த ஷாக் அப்சர்வர்ஸ் ரீப்ளேஸ் பண்ணிருக்கோம். ஸோ இந்த ஷாக் அப்சர்வர்ஸ்ல டேம்பிங் எஃபெக்ட்ஸ் இல்லாததுனால கஸ்டமருக்கு சஸ்பென்ஷனோட எஃபெக்டே இல்லை. அதனால இந்த ஷாக் அப்சர்வர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிருக்கோம். சி இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரேக் ட்ரம்மோட கண்டிஷனை பாருங்க, இது எவ்வளவு ரெஸ்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பிரேக் ட்ரம்மை வந்து பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணி பெயிண்ட் பண்ணி ஆக்சுவலா இதோட இன்னர்ஸ் ஃபுல்லாவே ஸ்கோரிங் ஆயிருக்கு. இது எல்லாமே லேத்துல கொடுத்து பேஸ்ட் பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ண போறோம். அப்புறம் இதோடைய காயில் ஸ்ப்ரிங்கை செக் பண்ணிட்டு இந்த காயில் ஸ்ப்ரிங்கை வந்து கிளியர் பண்ணி ரெடி பண்ணி ஃபிக்ஸ் பண்ண போறோம். அண்ட் தென் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டியோடைய ரியர் பீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரியர் பீம்ல என்ன இருக்குன்னா இதுல இருக்க புஷஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கட் ஆயிருக்கு. அதனால இதை நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்றோம். இதை எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த பீமை ஃபுல்லாவே ரிமூவ் பண்ணிட்டு லேத்துல கொடுத்து இந்த புஷஸை நம்ம ப்ரெஸ் பண்ணி ஹைட்ராலிக் ப்ரெஸ்ல வச்சு இதை ப்ரெஸ் பண்ணி வண்டியில ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ற பொருட்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஹோண்டா ஓஇஎமோட பார்ட்ஸ் தான் நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்றோம். அதே மாதிரி உங்க வண்டியில சஸ்பென்ஷன் ஒர்க் பண்ணணும், வண்டியை ரீஸ்டோரேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஷியோம் ஆட்டோமொபைல்ஸை கான்டாக்ட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க. நாங்க உங்களுக்கு பர்ஃபெக்டா ரீஸ்டோரேஷன் பண்ணி தரோம். தேங்க்யூ.